ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நான் உங்கள் லோகத்து சவுந்தர். இது பார்த்தீங்கன்னா தூதுவளை செடி. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தூதுவளையில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. காய் பாருங்கள், தூதுவளை காய். பூ பாருங்கள், ஊதா கலரில் இருக்குது. ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். இந்த இலை வேறு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா சளி இருக்கிறவங்க, இருமல் இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். இந்த இலையை பார்த்தீங்கன்னா மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டோட வதக்கி நம்ம சாப்பிட்றதுனால இது இருமல் வந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு குணமாயிரும். அடுத்து இந்த பூ பார்த்தீங்கன்னா இந்த பூவை நிழலில் உலர்த்தி காய வச்சு பொடியாக்கி தேனில் கலந்து சாப்பிட்றதுனால இந்த இலப்பு மாதிரி வருது பாருங்கள், அது குணமாயிரும். இந்த காய் இருக்குது பாருங்கள், இந்த காயை வச்சு நம்ம காய வச்சு நம்ம சாப்பிட்றதுனால மார்பு சளி நீங்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இந்த இலை, இந்த பூ, இந்த காய், அடுத்தது வேர், இதுல ஊறுகாய், வற்றல் மாதிரி நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்றதுனால கண் சம்மந்தமான நோய் ஃபுல்லாகவே குணமாயிரும். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணலாம் லைஃப்பில். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ரசம் செய்ய போகிறோம். தூதுவளை ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம தேவையான இலையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே பிக்கும்போது அது ஃபுல்லாக முள் இருக்கிறனால கையில் குத்திரும். அதனால் தேவையான இலையை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தூதுவளை நமக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது எலசா இருக்கிறதுனால இதையும் நம்ம ஃபுல்லாக வதக்கி நம்ம மிக்சியில் அடிக்கிறதுனால இது ஃபுல்லாகவே நல்லா அரைப்பட்டுரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன தேவை இந்த ரசம் வைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா புளி ஊற வச்சுருக்கோம். இதுக்கு தக்காளி தேவைப்படாது. சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எடுத்துருக்கோம். ஒரு 6 பல் பூண்டு, 4 வரமிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை, சீரகம் 1/2 டீஸ்பூன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 10 மிளகு, ஒரு 1/2 டீஸ்பூன் நம்ம கொத்தமல்லி எடுத்துருக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இலவருப்பாக வறுத்து ஃபுல்லாக மிக்சியில் மையம் நல்லா அரைச்சிக்கணும். தூதுவளை ரசம் வைக்கிறதுக்காக நம்ம கொத்தமல்லியும், மிளகு, சீரகம், வரமிளகாய் இதை ஃபஸ்ட்டு நம்ம லைட்டாக இலவருப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், லைட்டாக வறுத்தாச்சு. இப்போ வேறு இதில் எடுத்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பந்தலை, அடுத்தது பூண்டு போட்டு இப்போ இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆயில் கம்மியாக ஊற்றினா போதும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதும். பச்சையாக அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக நிலவருப்பாக வறுத்து நீங்கள் மிக்சியில் சேர்த்துக்கிறதுனால ரசம் நல்லாயிருக்கும். பச்சை வாசனையும் அடிக்காது. அவ்வளோதான், வறுத்தாச்சு. இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து தூதுவளைக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை வராது. ரசம் வச்சாலும் 3 நாள் 4 நாளும் ரசம் கெட்டு போகாது. நல்லா எண்ணெயில் வேகட்டும். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃபுல்லாக எல்லாம் வதக்கியாச்சு. நல்லா எண்ணெயில் வெந்துருச்சு. இப்போ இதையும் தனியாக நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி லைட்டாக ஆட் பண்ணி நம்ம ஃபுல்லாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஃபுல்லாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ புளி மட்டும் இதுக்கு தேவை. தக்காளி தேவைப்படாது இந்த ரசத்துக்கு. புளி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தூதுவளை ரசத்தை தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வேகட்டும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் புளிக்கரைசல் ஆட் பண்ணிடலாம். ஒரு கொதி வரட்டும். இந்த தூதுவளை இதெல்லாம் அரைச்சது நல்லா வேகணுங்கிறதுக்காக நாங்கள் 1 டம்ளர் வாட்டர் இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் பச்சை வாசனை போய் ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா ஒரு கொதி வருது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு 10 நிமிஷம் ஆகட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். இதுவே நார்மல் ரசமாக இருந்தால் நம்ம கொதி விட தேவையில்லை. இது நல்லா கொதிச்சா தான் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. தூதுவளை ரசம் அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி இருக்கிறவங்க இந்த ரசத்தை ஒரு டம்ளரில் கூட வச்சு குடிக்கலாம். சளி அப்படியே டக்குன்னு நின்றும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.